Hello friends, welcome back to my channel. இன்னைக்கு நம்ம ஹாங்காங்ல பிரின்ஸ் எட்வர்டுங்கிற இடத்துல வந்திருக்கோம். இது பார்த்தீங்கன்னா ஃபாரின் ஸ்ட்ரீட்னு ரொம்ப ஃபேமஸ் ஸ்ட்ரீட் இது இங்கே இன்னைக்கு நம்ம சம்மர் ஷாப்பிங் பண்ண தான் வந்திருக்கோம். இந்த இடம் எனக்கு ரொம்பவே பிடிக்கும். ஏன்னா இங்கே எல்லாமே கிடைக்குங்க. அதாவது அக்சசரிஸ் கிடைக்கும், அதுக்கப்புறம் சம்மருக்கு க்ளோத்ஸ் நிறையா கிடைக்கும், அப்புறம் கிச்சன் ஐட்டம்ஸ் கிடைக்கும். நான் ஒன்று உங்கள்கிட்ட காமிக்க போகிறேன், வாங்க வீடியோக்குள்ளே பார்க்கலாம். இந்த மாதிரி ட்ரெஸ் எல்லாம் சம்மருக்கு ரொம்ப நல்லா இருக்குங்க. பியூர் காட்டனு. ஜூலை ஆகஸ்ட் வந்து இங்கே பீக் சம்மர் ஹாங்காங்கில். ஸோ இந்த மாதிரி ட்ரெஸ்லாம் பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம வீட்டில் போட்டுக்கலாம். வீட்டில் போடுறதுக்கு ரீசனபிள் $30 தான் ஒன்று, கிட்டத்தட்ட $300 ஒன்று. வீட்லேயும் போட்டுக்கலாம், வெளியிலையும் அழகாக போட்டுக்கலாம். எக்கச்சக்க கலர்ஸ் வச்சுருக்காங்க பாருங்கள். நமக்கு எது வேணுமோ அதை நம்ம எடுத்துக்கலாம். எல்லாம் கலர்ஃபுல்லாக இருக்கும். வீட்டுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். ரொம்ப சாஃப்ட் கிளாத் அது. முக்கால்வாசி சம்மர் ஆரம்பிச்சதுன்னா நாங்கள் இங்கே வந்துடுவோங்க. ஏன்னா சம்மர் ட்ரெஸ் வந்து ஏன்னா இங்கே சம்மர் வின்டர் ட்ரெஸ்ஸை மாற்றிக்கிட்டே இருப்பாங்க உங்களுக்கு சீசனுக்கு ஏற்ற மாதிரி. சம்மருக்கு மட்டும்தான் இந்த மாடலில் இந்த வெரைட்டியில் நமக்கு கிடைக்கும். வின்டர் அப்போ எல்லாமே ஃபுல் ஸ்லீவாக இருக்கும். அதனால் இந்த டிசைன்லாம் நம்ம பார்க்கவே முடியாது. அதனால் சம்மர் அப்போ எங்களுக்கு தேவையானதை கண்டிப்பாக வந்து வாங்கிடுவோம் இங்கே. ஏன்னா ரீசனபிள் ப்ரைஸில் இருக்கும், ரொம்ப எக்ஸ்பென்சிவாக இருக்காது. நம்ம மாலுக்கெலாம் போய் வாங்கினோன்னா ரொம்ப எக்ஸ்பென்சிவாக இருக்கும். இந்த மாதிரி கடைகள்லாம் வரும்போது நமக்கு சீப் அண்ட் பெஸ்ட்டாக கிடைக்கும். நீங்கள் பார்க்குறது எல்லாமே இப்போ டாப்ஸ் தான், எல்லாமே ஷார்ட் டாப்பு. ஸோ பாருங்கள், மாடல்ஸ் எல்லாம் இந்த வெரைட்டி வந்து வேறு இடத்துல கிடைக்காது. சில கடைகளில் மட்டும்தான் சில வெரைட்டிஸ் கிடைக்கும் நமக்கு. எல்லாமே $50ங்க இந்த ஷாப்பில். ஸோ $50னா கிட்டத்தட்ட $490 to $500 வரும் நமக்கு, அவ்வளோதான். ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த பிளாசா பேண்ட்டுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரி காட்டன், அதுக்கப்புறம் மிக்சடு காட்டன் எல்லாத்துலேயும் கிடைக்கும் உங்களுக்கு. இங்கே இந்த க்ளோத்ஸ் கடை கொஞ்சம் ஓரளவு ஒரு 6-7 கடை இருக்குது. அது ஃபுல்லாக இது மாதிரி ஷார்ட் டாப்ஸ்லாம் நல்லாவே கிடைக்கும். ஒவ்வொரு கடையும் ஒவ்வொரு விலை, நம்ம பார்த்து வாங்கணும், அவ்வளோதான். இந்த ஸ்கர்ட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட $50 $60 தான் போட்டிருந்தாங்க. ரொம்ப நல்லா இருந்தது. நீங்கள் ஸ்கர்ட் வாங்கிட்டீங்கன்னா அதுக்கு மிக்ஸ் அண்ட் மேட்ச் பண்ணி டாப்ஸ் இங்கேயே வாங்கிக்கலாம். ஏன்னா நிறைய பிளைன் டாப்ஸ் வச்சுருந்தாங்க. ஸோ கலர்ஃபுல்லாகவும் இருக்கும் நமக்கு. சம்மருக்கு இங்கே வந்தாங்க, இந்த மாதிரி ரொம்ப ரீசனபிளாக எல்லாமே கிடைக்கும். ஸோ வெளியிலையும் போட்டுக்கலாம், வீட்லேயும் போட்டுக்கலாம். காட்டன் துணி ரொம்ப இங்கே குவாலிட்டி நல்லாயிருக்கும். எனக்கு ஜென்ரலாக பிடிச்ச இடம் இது. இந்த கடை ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா எல்லா டைப் ஆஃப் டிசைன் டிஷர்ட் ஜீன்ஸ் வச்சுருக்காங்க. டைட்டு, அதுக்கப்புறம் லூஸு எல்லாமே வச்சுருக்காங்க இந்த கடையில். நீ கிட்டக்க பார்த்தீங்கன்னா தெரியும், குவாலிட்டியும் நல்லா இருக்கும் நமக்கு. இந்த லெஃப்ட் சைடு அந்த கடை ஆரம்பிச்சது இல்லைங்க, அந்த கடையிலேருந்து ஃபுல்லாக நம்ம லைனாக அந்த நடந்தோன்னா ஃபுல்லாக அந்த மாதிரி ட்ரெஸ் ஷாப்ஸ் தான். ஸோ ஒவ்வொன்றும் ஒவ்வொரு சில சமயம் சீப்பாகவும் கிடைக்கும். நம்ம பார்த்து வாங்கிக்கணும், அவ்வளவுதான். நமக்கு ஏற்றதை குவாலிட்டியை செக் பண்ணிவிட்டு பார்த்து வாங்கிக்கலாம். இப்போ நம்ம ஒரு அக்சசரிஸ் ஒரு கடலுக்கே வந்திருக்கலாம்னு சொல்லலாங்க. இங்கே தோடு, இயர்ரிங்கு, அதுக்கப்புறம் செயின், பிரேஸ்லெட், வளையல் எல்லாமே கிடைக்கும். எல்லாமே ரீசனபிள் ப்ரைஸ்லேயும் கிடைக்கும். நான் உங்களுக்கு சுற்றி காமிக்கிறேன். இப்போ
எல்லாமே இருக்குங்க. $10, $20, $5 அந்த வெரைட்டியில், அந்த ப்ரைஸ் ரேஞ்சில் நமக்கு ரீசனபிளாக அஃபோர்ட் பண்ண ரேஞ்சில் சூப்பராக வச்சுருக்காங்க. ஃபுல்லாக எப்படி இருக்குது பாருங்கள். உங்களுக்கு நிறைய டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் கலெக்ஷன்ஸ் நிறைய வச்சுருப்பாங்க இவங்க. இயர்ரிங்ஸ், அதுக்கப்புறம் பாருங்கள் இயர்ரிங்ஸ் கடல் தாங்க இது. ஸோ என்னோட டாக்டருக்கு இது மாதிரி குட்டி குட்டியாக போட பிடிக்கும். ஸோ அவளை இங்கே அழிச்சிட்டு வந்துடுவேன், ஏன்னா சீப் அண்ட் பெஸ்ட்டாக இருக்கும். இது எல்லாமே இந்த க்ளோத் மெட்டீரியலில் வருது. அப்புறம் இது மாதிரி மணி வச்சு கூட இருக்குது பாருங்கள். வெயிட்டே இல்லை. ஸோ பார்க்க தான் உங்களுக்கு அப்படி இருக்குது, சுத்தமாக வெயிட்டே இல்லை. போட்டால் எப்படி இருக்கும்னு தெரில, ஆனால் பார்க்க ரொம்ப அழகாக இருக்குது எல்லாமே. இது ரொம்ப பிடிச்சிருக்குங்க எனக்கு. ஹெவியாக இருக்குமான்னு தெரிலாமா, கொஞ்சம் ஹெவியாக இருக்கும் போல் இருக்குது. ரொம்ப அழகாக இருக்குது. அதான் இந்த ஏரியாவுக்கு வந்தாங்க ஃபுல்லாக எல்லாமே வாங்கிடலாம் நம்ம. சம்மருக்கு தேவையான ஃபுல் ஷாப்பிங் இங்கே முடிச்சிடலாம் நம்ம. இந்த தோடு ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். ஒயிட்டில் பிங்க் கலரில் ரொம்ப அழகாக இருக்குது. அதாவது அந்த ட்ரெஸ்லாம் போட்டோன்னு வச்சுக்கோங்க, அதுக்கு மேட்சிங்காக போட்டால் ரொம்ப அழகாக இருக்கும். ஒவ்வொரு இயர்ரிங்கும் ஒவ்வொரு மாடலில் இருக்குங்க. ஒன்று மாதிரி இன்னொன்று இல்லை, அந்தளவுக்கு ரொம்ப அழகாக இருக்குது. நிறைய கலர்ஸ் இருக்குது. ஸோ நான் இது மாதிரி இயரிங், எனக்கு அந்தளவுக்கு இயர்ரிங் மேலே விருப்பம் இல்லை. நான் நிறைய பேங்கிள்ஸ் தான் டிஃப்ரெண்ட்டாக போடுவேன். ஸோ இயர்ரிங்ஸில் விருப்பம் இருக்கவங்களுக்கு இது சூப்பரான கடை. அப்புறம் நீங்கள் பார்க்குறது முழுக்க அந்த லாங் லென்த்து செயின் மாதிரி, அது மாதிரி நிறைய மாடல்ஸ் வச்சுருந்தாங்க. சில பேருக்கு ரிங்ஸ் ரொம்ப பிடிக்கும். ரிங்குக்குனே தனி செக்ஷன் வச்சுருக்காங்க. இது ஃபுல்லாக மீடியமாக இருக்குது. இதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா நல்லா பெரிய பெரிய ரிங்ஸ் எல்லாம் இருந்தது. ஸோ ரிங்ஸ் பிடிச்சவங்களுக்கு இது ரொம்ப பிடிக்கும். எனக்கு இந்த மாதிரி கொஞ்சம் பெரிய பெரிய பேங்கிள்ஸ் தான் ரொம்ப பிடிக்கும். ஸோ அந்த இடம் முழுக்க ஜஸ்ட்டு நான் உங்களை அழைச்சிட்டு போகிறேன், சுற்றி காமிக்கிறேன். ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த மாதிரி கடைகள் தான் இங்கே நிறையாவே இருக்கும். அதுக்கப்புறம் நான் வந்து உங்களை கிச்சன் கடை இருக்கும், இங்கே ஒரு 3-4 கிச்சன் கடை இருக்குது. எல்லாமே ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த கடைக்கும் நான் அழைச்சிட்டு போகிறேன். என்னோட கலெக்ஷன்ஸ் வீடியோ போட்டிருக்கேன் பாருங்கள், கிளாஸ்வேர் கலெக்ஷன். நான் சொன்னேன் இல்லை எல்லா கடையிலையும் இது இருக்குன்னு. இதை பாருதாங்க, எப்படி தாங்க இருக்கும். நான் என் கிளாஸ்வேர் கலெக்ஷன்ஸ் போடும்போதே சொல்லியிருந்தேன் இல்லையா, நிறைய பீங்கா வந்து இங்கே எல்லா கடைகள்லையும் இருக்கும். இதை பாருங்கள், அழகாக இருக்குது. எனக்கு இந்த ஹார்ட் ஷேப் ரொம்ப பிடிச்சிது. நான் எடுக்கக்கூடாதுன்னு நினைப்பேன், ஆனால் இந்த மாதிரி ஏதாவது ஷேப் பார்க்கும்போது எடுத்துடுவேன். நான் வாங்கிட்டேன் உடனே 2.
நீங்கள் பார்க்குறது முழுக்க அந்த பீங்காம் பிளேட்ஸ் ரொம்ப அழகாக இருக்குது அந்த டிசைன்லாம் உள்ளார. இந்த ஏர்டைட் பாக்ஸ் குட்டியாக காம்பேக்டாக ரொம்ப நல்லா இருந்தது, சீப்பாகவும் இருந்தது. நான் ஒன்று எடுத்துக்கிட்டேன். $4 தான் சொன்னாங்க, ஒரு 39 to 40. இது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா வீட்டில் டெக்கரேஷன் பண்ணுவோம்ல அந்த மாதிரி கடைகள். ரொம்ப அழகாக இருக்குது. ரொம்ப யூனிக் கலெக்ஷன்ஸ் தான் இங்கே இருக்கும், ரொம்ப எல்லா கலெக்ஷன்ஸும் இருக்காது. அப்புறம் கர்டைன்ஸ்லாம் உங்கள் சைஸ் வரையாக கொடுத்துட்டாங்க பார்த்தீங்களா. இது மாதிரி வாங்கிட்டு நம்ம அப்படியே வீட்டுக்கு போட்டுக்கலாம். எல்லாமே அழகாக பேக் பண்ணி வச்சுருக்காங்க. அப்போ ஓரமாக கடைகளில் தான் நடந்துகிட்டு இருந்தோம். இப்போ வந்து சென்டராக நடக்கிறோம். இது வந்து வெளியில் இருக்கிற கடைகள். இதெல்லாம் வெளியில் இருக்கிற கடைகள்லையும் நிறைய ட்ரெஸ்ஸு, நிறைய கடைகள் இருக்கும் இங்கே. டவல் ஷாப்பு, மேட் ஷாப்பு, ஃப்ளவர் ஷாப்பு, எல்லா ஷாப்பும் இருக்கும் இங்கே. இது சென்னையில் ரங்கநாதன் தெரு மாதிரி 2 பக்கமும் கடைகளாக இருக்காங்க. ஆனால் அந்தளவுக்கு கூட்டம்லாம் இருக்காது இங்கே நம்ம ஊர் மாதிரி. பெங்களூரில் பார்த்தீங்கன்னா 8th கிராஸ், அதுவும் இது மாதிரி தான் நிறைய கடைகள் இருக்கும் உங்களுக்கு. மல்லேஸ்வரம் 8th கிராஸ் என்னோட சிஸ்டர் அழைச்சிட்டு போவாங்க, அங்கேயும் இதே மாதிரி தான் இருக்கும். நம்ம ஊர் பிள்ளையார் பாருங்க, ஹாங்காங்கில் வாட்டர் ஃபவுண்டன் மாதிரி வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் புத்தர், கீழே பெரிய பிள்ளையார் வச்சுருக்காங்க பாருங்க. அது இன்னும் ஆன் பண்ணல, பெரிய பிள்ளையார் வச்சுருக்காங்க. அவ்வளோதாங்க, ஃபுல்லாக வாங்கியாச்சு. பை நிறையா இப்போ சம்மர் கிளாத்ஸ் தான் நாங்கள் நிறையா வாங்கியிருக்கோம். அதுக்கப்புறம் இயர்ரிங்ஸு, சில கிச்சன் ஐட்டம்ஸ்லாம் வாங்கியிருக்கோம். ஸோ இந்த இடம் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி கடைகளில் நம்ம வாங்கினா சீப் அண்ட் பெஸ்ட்டாகவும் இருக்கும், குவாலிட்டியும் நல்லாயிருக்கும் உங்களுக்கு. இந்த ரோவில் தான் நான் காமிச்ச எல்லா கடையும் இருக்குது உங்களுக்கு. அந்த கிச்சன் கடை, அதுக்கப்புறம் அந்த அக்சசரிஸ் கடை எல்லாம் அந்த லெஃப்ட் ரோவில் தான் இருக்குது.
ஹாங்காங் வந்தீங்கன்னா கண்டிப்பாக வாங்க. ஃபாயின் ஸ்ட்ரீட்டு பிரின்ஸ் எட்வர்டில் ரொம்ப ரீசனபிள் ப்ரைஸாக கிடைக்கும். ஷாப்பிங்க்கு ரொம்ப பெஸ்ட்டு. மறந்துடாதீங்க ஃபாயின் ஸ்ட்ரீட்டு. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோட உங்களை சந்திக்கிறேன். ஐ ஹோப் இந்த வீடியோ நீங்கள் என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.